மூன்று நாடிகள் என்பது என்ன? மூன்று நாடிகள், மூன்று எலிமெண்ட்ஸ், வாதம், பித்தம், கபம் என்கின்ற மூன்று மருத்துவ பெயருக்கும் பஞ்சபூதங்களில் அல்லது மூலகங்களின் பெயராக எடுத்தால் காற்று, நெருப்பு, நீர் என்ற பொருள் வரும். இந்த உடல்ல மூன்று தான் கலந்து எப்பொழுதும் ஒரு நிதானத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. அதை தான் நாடி மூலமாக பார்க்கிறோம். அப்போ இந்த மூன்றுல வாதம் ஒன்றும், பித்தம் அறையும், கபம் காலும் என்ற விகிதத்தில் இருக்குமானால் உடல் ஆரோக்கியமாக நீண்டு வாழும். அதான் திருவள்ளுவர் கூட சொல்லுவாரு, மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாய் எண்ணிய மூன்று. வழின்னா காற்று, காற்றை முதலாவதாக வைத்து எண்ணிய மூன்றும் அது அதனுடைய அளவில் இருந்து குறைந்தாலும் கூடினாலும் நோய் செய்யும். இப்ப அது அதனுடைய அளவு என்ன? வழங்கிய வாதம் மாத்திரை ஒன்றாயில், வழங்கிய வாதம் மாத்திரை ஒன்றாயில் தழங்கிய பித்தம் தன்னில் அரைவாசி, அழங்கிய கவந்தான் அடங்கிய கால்வோனில் பிழங்கிய சீவர்க்கு பிணக்கொன்றும் இல்லையே. ஜீவனுக்கு பிணக்கில்லை. சரீரத்தை விட்டு பிரியாமல் அந்த ஜீவன் அவன் சரீரத்துக்குள்ளே நிலைக்கும். எப்போ? வழங்கிய வாதம் மாத்திரை ஒன்றாக, ஒரு மாத்திரை வாதம், அழங்கிய பித்தம் அரங்கிய தழங்கிய பித்தம் தன்னில் அரைவாசி. அந்த வாதம் ஒண்ணுன்னா பித்த அறை, கபம் கால். இந்த விகிதத்திலே இந்த நாடியானது சென்று கொண்டு இருக்குமானால் அவன் ஆரோக்கியமாக இருப்பான் என்று சித்தர்களுடைய கணிப்பு. இப்ப நாம ஆரோக்கியமா இருக்கிற போது நமக்கு எது அதிகமா இருக்கும்? வாதம், காற்று அதிகமாக இருக்கும். அடுத்து நெருப்பு இருக்கும், அடுத்து சளி இருக்கும். சளி எங்க இருக்கு? மூன்றாவது இடத்துல. வயது ஆக ஆக இந்த சளி முதல் இடத்துக்கும், இந்த பித்தம் இரண்டாவது இடத்துக்கும், கபம் மூன்றாவது இடத்துக்கும் போயிடும். காற்றினால் தான் அந்த நெருப்பு உடல்ல நிலைக்க முடியும். அந்த நெருப்பை அணைப்பதற்கு தண்ணீர் அருந்து மேலோங்கும். இதுதான் சித்த மருத்துவருடைய தத்துவம். வயது ஆக ஆக கபம் மேலோங்கும். கபம் மேலோங்கன்னா சளி பிடிக்க ஆரம்பிக்கும். அப்போ சளி என்பது வயதானால் 50-60 வயதுக்கு மேலே போனால் கபம் தொண்டையில் கட்டி கொண்டு சளி நோய்கள் பொதுவாக தலை தூக்க ஆரம்பிக்கும். அது வயதாகிற போது வருகிற சளி. சிறு குழந்தைகளுக்கு இந்த சூழலுக்கு தான் முழுமையாக அக்ளமடைஸ் ஆவதற்கு முன்னால், சூழலுக்கு முழுமையாக தன் உடல் பொருத்தமடைவதற்கு முன்னால், அந்த நோய் எதிர்ப்பாற்றல் உடலில் வளர்வதற்கு முன்னால் அதுக்கு சளி பிடிக்கும். மூக்கில் சளி ஒழுகிட்டே இருக்கும் சில குழந்தைகளுக்கு. சில குழந்தைகளுக்கு மூச்சு வாங்கும். சில குழந்தைகளுக்கு சளி நெஞ்சில கட்டி கொண்டு கப கப என்று இருமல் வரும். இது குழந்தைகளுக்கு வருகிற சளி. அடுத்து நடுத்தர வயதில் இருக்கிற பலருக்கு அவர்கள் உண்ணுகிற உணவில் ஏற்படுகிற மாற்றத்தினாலே கபம் வரும். சூழலில் இருக்கிற தொற்றுகளினாலே கபம் வரும். அதுவும் கபநோய். கபநோய் எந்த உறுப்பை சார்ந்தது என்றால் சுவாச உறுப்பை சார்ந்தது. நுரையீரல், காற்று குழாய், காற்று குமிழ்கள், ஆல்பியோலை, இவைகளையெல்லாம் சார்ந்திருக்கிற ஒரு மண்டலம் சுவாச மண்டலம். அப்போ இந்த சுவாச மண்டலம் தான் நம்ம உயிர் வாழ்வதற்கு அடித்தளம். சுவாச மண்டலம் பிராணவாயுவை எடுத்து கொடுக்கறதுனால தான் உணவுல இருக்கிற சத்து பொருளை எரித்து உடலுடைய வெப்பத்தை பராமரிக்கிறது. அப்போ மொத்த உடலுடைய ஆரோக்கியம் எங்க இருக்கிறது? வாதத்திலே இருக்கிறது. இந்த வாதத்தை அதனுடைய நிதானத்தில் மெயின்டைன் பண்ணா எந்த நோயுமே உடம்புக்கு வராது. இதை முதல்ல புரிஞ்சு கொள்ளணும். இந்த வாதத்தை, வாதம்னா வாத நோயே இல்லைனா, வாதம் என்பது வாயு, வாயு என்பது காற்று, காற்று என்பதற்கு பிராணவாயு என்ற பொருளே இப்ப நான் பேசுறேன். ஒவ்வொரு இடத்துக்கு ஒரு பொருள் வேறுபடும். அதை பத்தி நீங்க யோசனை பண்ணாதீங்க. இப்ப நான் சொல்றது மட்டும் கவனத்திலே கொள்ளுங்கள். நன்றாக சுவாச ஓட்டம் இருந்தால் கபமானது கட்டுப்பாட்டிலே இருக்கும். ஏன்னா சுவாசம் நெருப்பு, அது காற்று, காற்று இந்த உணவுல இருக்கிற சத்து பொருளை எரித்து தீயை பராமரிப்பதனாலே கபம் மேலோங்காது. அப்போ சித்தர்கள் என்ன பண்ணார்கள்? கபத்தை அடக்குகிற மருந்து எல்லாம் கப நோய்களுக்கு கொடுத்தார்கள்.
அதில் குறிப்பாக இந்த நெஞ்சு சளி வரக்கூடாது. நெஞ்சு சளி வந்தால் என்ன ஆகுறது? காற்று பரிமாற்றத்தை அது குறைத்து விடுகிறது. பிராணவாயு உள்வாங்குதலும் கரியமில வாயு வெளியேற்றுவதும் நுரையீரலில் நடக்கிறது. அது சரியாக நடைபெறாமல் போய்விட்டால் உடலுக்குள்ளே அழுக்கு தேங்கும், சுத்த காற்று உடலுக்கு போகாது. அப்போ சளி வராமல் இருக்க வேண்டுமானால் சுவாச உறுப்புகளை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கென்ன மூச்சு பயிற்சி அது செய்யலாம், வாசி யோகம். அடுத்தது முக்கியம் உணவு, மூலிகைகள். அந்த மூலிகைகள் என்ன செய்யும்? கபத்தை கட்டுப்படுத்துகிற தன்மையுடைய மூலிகைகளாக இருக்கும். அப்படி எடுத்தால் நாம் மிக முதல் நிலையில் இருக்கிற மூலிகை எது? துளசி. ஐயம் வயிற்று உளைச்சல் அஸ்திசுரம் தாகமும்போம் பையசுரமாந்தம் பறக்குங்கான் வாயின் அரோசகம்போம். எதில்? வாயிலே அரோசகம், வாயிலே ருசியின்மை போகும். ஐயம் வயிற்று உளைச்சல் அஸ்திசுரம் தாகமும்போம் பைய சுரமாந்தம் பறக்குங்கான் மெய்யாக வாயின் அரோசகம்போம் வன்காரம் சூடுள்ள தூய துளசிதனை சொல். துளசிக்கு அப்படி ஒரு ஆற்றல் இருக்கிறது. என்ன கஷ்டம்? அதனாலதான் அந்த காலத்துல பாருங்க, இந்த வைணவ பாரம்பரிய குடும்பத்தெல்லாம் துளசி மாடம்னு வச்சிருப்பாங்க. இந்த துளசி மாடத்தை வைத்தனுடைய நோக்கமே என்னன்னா, அன்றாடம் வணங்குவதற்கு மட்டுமல்ல, இந்த துளசியை கையாள வேண்டும். பாருங்க, இந்த புரட்டாசி மாசம் இந்த முன் பனி துவங்குற காலம், சளி பிடிக்கிற காலம். புரட்டாசி மாசத்துல சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து வைணவர் சைவர் என்று வேறுபாடு இல்லாமல் எல்லோரும் துளசி தண்ணீர் தீர்த்தத்திலே போட்டு துளசியை சாப்பிடுவார்கள். ஏன்? துளசியை எடுத்துக்கொண்டால் அந்த நுரையீரலை ஆரோக்கியப்படுத்தும், ஐயம் சளியை கட்டுப்படுத்தும். இந்த கருந்துளசி, நல்ல துளசி, கிருஷ்ண துளசி, எல்லா துளசிக்கும் ஒரே எஃபெக்ட் தான், நாய் துளசி தவிர. அப்போ இந்த கருந்துளசியை என்ன பண்ணணும்? கருந்துளசியோ அல்லது கிருஷ்ண துளசியோ கொண்டு வந்து உலர்த்தி பொடி செய்து வைத்துக்கொண்டு அந்த பொடியிலே ஒரு தேக்கரண்டி வெந்நீரில் போட்டு கொதிக்க வைத்து அன்றாடம் காலையில் சாப்பிடலாம். ஒரு கெடுதியும் வராது. ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஒரு ஆராய்ச்சி கட்டுரை ஒன்று வெளியிட்டார் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னால. அதிகமாக இந்த துளசியினுடைய பயன்பாட்டு விந்துக்களை அழித்து விடும் என்று ஒரு அபத்தத்தை வெளியிட்டார். என்னன்னா, டெஸ்டிகிள்ஸில் எக்ஸ்ட்ராக்ட் ஆஃப் ஆசிவம் சாங்டம், அதாவது துளசியுடைய எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து டெஸ்டிகிள்குள்ள இன்ஜெக்ட் பண்ணா, எதை இன்ஜெக்ட் பண்ணாலும் தான் அங்கே இருக்கிற விந்துகள் உற்பத்தி கெட்டு போயிடும். அதனால அது விந்து உற்பத்தியை கெடுக்கிறதுன்னு சொன்னா. அதனால் அப்படி இருந்தா, நான் ஒரு சின்ன கதை சொல்லட்டுங்களா? நம்ம வைணவ குடும்பத்தில் சைவ உணவு சாப்பிட்டு இருந்தாலும் பிள்ளைகளை பாருங்க, டசங்கணக்கில் இருக்கும் அந்த காலத்தில் ஐயர்களுக்கு, வைணவர்களுக்கு. துளசி சாப்பிட்டா குழந்தை இருக்காதுன்னா வைணவ பாரம்பரியமாக அழிஞ்சு போயிருக்குமே. துளசினால விந்து அழியணும். எவ்வளோ பெரிய அறிவியல்னு சொல்லிட்டு எதை வேண்டாலும் சொல்றதுன்னு சொல்லுகிறார்கள். அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அனுபவ இயலுக்கு பிந்தியது தான் அறிவியல். அனுபவம் சொல்வது, சுடுகிறது என்று சொல்வது அனுபவம், எத்தனை டிகிரி சுடுதுன்னு சொல்வது அறிவியல். அவ்வளவுதானே தவிர அறிவியல் அனுபவம் வேறு ஆகவே முடியாது. அறிவியலை விட ஒருபடி மேலே இருப்பது அனுபவ இயல். அது ரொம்ப முக்கியம். அப்போ துளசியை இப்படி தண்ணீரில் கொதிக்க வைத்து சாப்பிடலாம். இன்னொன்று, துளசியை ஒரு 5 இருந்து ஒரு 10 இலை துளசி இலையை ஒரு காசி பாத்திரம் என்பது காப்பர் வெசல், காப்பர் வெசலில் அந்த துளசியை போட்டு அது நிரம்ப தண்ணீர் சேர்த்து ஒரு 10 இருந்து 15 நிமிட நேரம் அப்படியே வைத்திருந்தால் இந்த காப்பரில் இருக்கிற அயான்ஸ் இந்த துளசியோட ரியாக்ட் பண்ணி இந்த துளசியோட பயன்பாட்டை சக்தியை அதிகப்படுத்தி விடுகிறது. அப்போ இப்போ எல்லா கோவிலையும் பாருங்க, காசி பாத்திரத்தில் தான் துளசி தண்ணியை கொடுப்பாரு. துளசியை அப்படியே தடையை சாப்பிடக்கூடாது, தண்ணீரில் சேர்த்து தான் சாப்பிட வேண்டும். அதுதான் துளசிக்கு சுத்தி. அப்படி தண்ணீரில் போட்டு அன்றாடம் துளசியை சாப்பிடலாம். அது சளியை, கபத்தை வராமல் தடுக்கும். இன்னொரு மிக முக்கியமான வேலை மூலிகை ஆடாதோடா. ஆடாதோடா சளியை அறவே அகற்றக்கூடிய ஆற்றல் உடையது. ஆடாதோடா மிகவும் கசப்புத்தன்மை உடையது. ஆடாதோடாவுடைய இலையை பறித்து வந்து அதை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி, அரைக்கலாம் வேணாம், பொடியாக நறுக்கி ஒரு இலையை 1 டம்ளர் தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து அந்த சாறு இறங்க பண்ணி அதை எடுத்து அதில் கொஞ்சம் பனக்கற்கண்டு சேர்த்து அன்றாடம் அதை காலையிலே பருகி வந்தால் எவ்வளவு கடுமையான கபநோய்களுக்கும் அது சிறந்த மருந்தாக இருக்கும். இது ஆடாதோடா. ஏன்னா ஐயத்தை, சளியை அறவே அறுக்கிற ஆற்றல் ஆடாதோடைக்கு உண்டு. அதை அப்படி பயன்படுத்தலாம். சுக்கு பொதுவாக என்ன சொல்லுவார்கள்? சுக்கு காப்பின்னு சொல்லுவாங்க. சுக்கு, மிளகு,
தனியா, இது மூன்றையும் சேர்த்தால் சுக்கு காப்பின்னு சொல்லுவார். அது எவ்வளவு சேர்க்கணும், எப்படி பண்ணணும் அப்படி என்பதை சொல்லுகிறேன். அதை தயாரித்து வைத்துக்கொண்டு அதிலே ஒரு தேக்கரண்டி 1 டம்ளர் தண்ணீரிலே போட்டு கொதிக்க வைத்து அது அதனுடைய கஷாயமெல்லாம் இறங்கிய பின்னால் அது கூட கொஞ்சம் பனங்கற்கண்டோ அல்லது இனிப்பு சேர்த்து அதை குடித்து வந்தால் கபத்தை எல்லாம் அறவே நீக்கிவிடும். அவ்வளோ பெரிய ஆற்றல் எதற்கு இருக்கிறது? சுக்குக்கு இருக்கு. அவ்வளோ பெரிய சக்தி சுக்குக்கு இருக்கிறது. சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய கடவுள் இல்லை என்று ஒரு பழமொழி உண்டு. சுக்கு அவ்வளவு சிறந்த மருத்துவ குணமுடையது. சூலை மந்தம் நெஞ்செறிவு தோஷமேப்பம் அழலை, சூலை மந்தம் நெஞ்செறிவு தோஷமேப்பம் அழலை, மூலம் இறை பெருமல் மூக்கு நீர் வலகப தோஷமதி சாரம் குன்மம் ஏமம் இவை போக்கும் சுக்கு என்று தேரையர் சொல்வார். சுக்கு வயிற்றிலே இருக்கிற எல்லா பிணிகளையும் நீக்குவதோடன்றி சளியை அறவே இல்லாமல் செய்கிற ஆற்றல் பெற்றது சுக்கு. அதே மாதிரி தனியா இருக்குது பாருங்க. தனியா என்பது கொத்தமல்லி விதை. கொத்தமல்லி விதையும் கபத்தை கட்டுப்படுத்தி நுரையீரலை பலப்படுத்துவது. இந்த சுக்கு, மிளகு, மிளகும் கபத்தை கட்டுப்படுத்தும், தனியாவும் கபத்தை கட்டுப்படுத்தும். அப்போ சித்தர்கள் கபத்தை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வது பல நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தியை உடலில் கொடுக்கும் என்று கண்டார்கள். இப்போ அந்த கபம் என்பது சளி, நுரையீரல் சார்ந்த பிணிகள், அதை போக்குவதற்கு ஒரு கஷாயம் சொல்றேன். சிம்பிள் கஷாயம் எல்லாரும் பண்ணலாம். சுக்கு எடுத்து தோலை நல்லா சுரண்டிட்டு அது மேலே கொஞ்சம் லேசாக நெய் தடவி வறுத்து பொன்னிறமாக நிறம் மாறு, கருகக்கூடாது, வறுத்து பொன்னிறமாக இருக்கும்போது அந்த சுக்கை எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி மிளகை கையில் கொஞ்சம் நெய் தடவி அந்த மிளகில் அப்படியே பூசி அந்த மிளகையும் வறுத்து எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். தனியாவை அப்படியே லேசாக வறுத்து எடுத்துக்கொள்ளுங்கள். 3. இது எவ்வளவு அளவு? இந்த தனியா 300 கிராம், சுக்கு 100 கிராம், மிளகு 10 கிராம், இவ்வளவுதான். தனியா 300 கிராம், சுக்கு 100 கிராம், மிளகு 10 கிராம். மிளகு அதிகம் போட்டால் என்ன பண்ணும்? விக்கல் வந்துடும், ரொம்ப தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த ப்ரொபோர்ஷனில் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா அது சாப்பிடுவதற்கு இதமான காரத்தை கொடுக்கும், கபத்தை விட்டும். இந்த முறையில் நீங்கள் இதை தயாரித்து கொள்ளலாம். ஆக சுக்கு, மிளகு, தனியா 3 சேர்ந்தா சுக்கு மல்லி காப்பின்னு சொல்லுவாங்க. வீட்டில் இந்த காப்பி குடிக்கிறதுக்கு பதிலாக, இந்த டீ காப்பியை குடிக்கிறதுக்கு பதிலாக சுக்கு மல்லி தீநீர், இந்த காப்பின்னு ஒரு பேரை வச்சுட்டான், சுக்கு டீ, சுக்கு காப்பி. அப்போ தான் நம்ம மக்களுக்கு பிடிக்கிறது. அது ஆக்சுவலாக சித்த மருத்துவத்தில் தீநீர்னு பேர். தீயிலே நீரை இட்டு இவைகளை போட்டு காய்ச்சி எடுத்த கஷாயத்துக்கு பேர் தீநீர். அப்போது இந்த சுக்கு தீநீர் அல்ல சுக்கு கஷாயம் இதை தயாரித்து வைத்துக்கொண்டு அன்றாடம் சாப்பிட்டு கொண்டு வந்தால் காலையில் ஒரு வேளை போதும். இல்லை 2 வேளை காப்பி குடிக்கிற பழக்கம் உள்ளவனா காலையில் ஒரு வேளை, மாலையில் ஒரு வேளை சாப்பிட்டு பழகிட்டிங்கன்னா சுக்கு தீநீரை, அப்புறம் இந்த காப்பி டீயை சாப்பிடணுங்கிற எண்ணமே வராது. அவ்வளவு நல்லது, ஆரோக்கியத்தை கொடுக்கும், கிளர்ச்சியும் மனதிலே ஒரு புது தெம்பையும் இது உருவாக்கும். இதை சாப்பிடலாம். இன்னொன்று சுப்பிரமணியர் கஷாயம்னு ஒன்று உண்டு. அது என்னன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி, சித்தரத்தை, அதிமதுரம், 5 சொல்லிட்டுங்களா? சுக்கு, மிளகு, திப்பிலி, சித்தரத்தை, அதிமதுரம், தனியா, இந்த 6 சேர்ந்த 6 பொருள் சேர்ந்த சுப்பிரமணியர் கஷாயம். இந்த 6 பொருள்களையும் சேர்த்து சுத்தி செய்து உலர்த்தி அரைத்து பொடி செய்து வைத்துக் கொண்டால் எவ்வளவு பெரிய கபநோயாக இருந்தாலும் வெட்டி எரிஞ்சிடும். அது இதை ஒரு தேக்கரண்டி எடுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணீர் பாதியாக சுண்டுகிற அளவில் எடுத்து வடிகட்டி, இந்த வடிகட்டியதோடு கூட ருசிக்கு கொஞ்சம் பனங்கற்கண்டோ இல்லை பனவெல்லமோ சேர்த்து இதை குடித்து வந்தால் நெஞ்சில் இருக்கிற கபங்களை எல்லாம் வெட்டி அறவே அகற்றிவிடும். இப்படி சாப்பிடலாம். என்ன, இதெல்லாம் ரெடிமேடாக பயன்படுத்தி தயாரித்து வீட்டில் வச்சுக்க முடியாது. அப்பப்போ போட்டு சாப்பிடணும். ரெடிமேடாக சாப்பிட்றதுக்கு என்ன இருக்கிறதுன்னா இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி, அதிமதுரம், சித்தரத்தை, இந்த மூலிகளோட தனியா, அக்ரகாரம், ஆடாதோடா, எல்லா மூலிகளையும் ஒன்றாக சேர்த்து இந்த கபசுர குடிநீர், நிலவேம்பு குடிநீர், வாதசுர குடிநீர் என்று சித்த வைத்திய திரட்டிலே சொல்லப்பட்டிருக்கிற அந்த தயாரிப்பை எல்லாம் ஒன்றாக இணைத்து
மக்களுக்கு அந்த பெனிஃபிட் போய் சேரணும் என்ற வகையிலே ரெடி டு யூஸ் அண்ட் யூசர் ஃப்ரெண்ட்லியாக கோரோ என்ற ஒன்றை அன்பு ஃபார்மாவில் தயாரிக்கிறார்கள். இந்த கோரோ ஆக்சுவலாக அது எனர்ஜி ஃபுட்ஸ் என்கிற நிறுவனத்தில் தயாரிக்கப்படுகிறது. இந்த கோரோ கபத்தை அறவே அகற்றிவிடும். சளி மூக்கில் குழந்தைங்களுக்கு சளி ஒழுகிக்கிட்டே இருக்கிறது, தொடச்சா போக மாட்டேங்குது, ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்தால் போகுது, திரும்ப வந்துடுது. இந்த கோரோவை ஒரு 10 ml ஒரு 3-4 வயசு வரைக்கும் குழந்தைகளுக்கு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, சளியே அறவே வராது. ஏன்னா பலர் சொல்லுகிறார்கள், என்னென்னா அவங்களுடைய அனுபவத்தை சொல்லுகிறார்கள். ஐயா 10 நாளைக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு 2 தடவை மருத்துவர் இடத்துல கூட்டு போகணும் என் பையனை, சளி பிடிச்சிக்கும், மூக்கில் நீர் ஒழுகும், இருமல் வரும், காய்ச்சல் வந்துடும். இந்த கோரோவை அன்றாடம் கொடுக்க ஆரம்பித்தேன். இப்பொழுது சளி கபமே அவனுக்கு வருவதில்லை. இப்போ சளியை, கபத்தை, கபசுரத்தை அகற்றுகிற ஆற்றல் கோரோவுக்கு இருக்கிறது. தாராளம் பயன்படுத்தலாம். பெரியவர்கள் மூச்சு இழப்பு இருக்கிறது, மூச்சு வாங்குகிறது, கரமுடன் நெஞ்சிலே சத்தம் கேட்கறது, அவர்கள் சாப்பிடலாம். ஒரு 15 வயதுக்கு மேலே 60-70 வயது இருந்தால் கூட 3 வேளையும் ஒரு வேளைக்கு 15 ml எடுத்துக்கொண்டாலே போதும். ஏன்னா இட்ஸ் அ கான்சன்ட்ரேட்டட் ப்ரிப்பரேஷன். இது யாருக்கு? இன்னொன்று, வயதானவர்களுக்கு பொதுவாக சளி தொண்டையில் நிரந்தரமாக இருக்கும், கர்றன்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அது நெஞ்சு சளி. இந்த நெஞ்சு சளி தான் அவர்களுடைய மரணம் வருவதனுடைய அறிவிப்புன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா சளி என்பது அதிகமானால் அது போய் அந்த காற்றை குறைத்து தீயை அணைத்து விடும். அதனால் என்ன பண்ணணும், அவர்கள் அந்த கபத்தை வராமல் பார்த்து கொள்ள வேண்டுமானால் எல்லோரும் என்ன கேட்டால், நான் கூட என்ன பண்ணுவேன், தினம் காலையில் 15 ml கோரோ சாப்பிட்டுருவேன், ரெகுலராக சாப்பிட்டுருவேன். ஏன்னா இந்த சுவாச உறுப்பை ஆரோக்கியமாக வைத்து கொண்டால் உயிரை உடலில் நீடித்து நிலைக்கு வைக்கிற ரகசியம் அதுதான். அப்போது சளி வரக்கூடாது, கபசுரம் வரக்கூடாது, இரைப்பு வரக்கூடாது, மூச்சு திணல் வரக்கூடாது, சளி இருக்கக்கூடாதுன்னா அதுக்கு பெஸ்ட்டு ரெடி டு யூஸ் ப்ராடக்ட் எதுன்னா கோரோ தான். வீட்டில் இருக்கணும். நான் சொல்லுவேன், வணிகத்துக்கு சொல்லலை, இதை மக்களுடைய நலனை கருதி அதை உள்ளார்த்தமாக சொல்லுகிறேன். கோரோ என்பது எல்லோருடைய வீட்டிலும் இருக்க வேண்டிய, பைபிளை போல, பகவத்கீதையை போல, குரானை போன்ற வீட்டில் இருக்க வேண்டியது. ஏன்னா இந்த சளி என்பது, சளி பிடிச்சா சனியம் பிடிச்ச மாதிரி சொல்லுவான். சளி தொல்லை என்பது வராமல் இருந்தாலே பல நோய்களை வராமல் நம்ம தடுத்து விடலாம். ஒன்றும் இல்லை, வெரி சிம்பிள். கோரோவை ஒரு 15 ml ஒரு வேளை காலையில் எடுத்துகிட்டு வந்தால் சளியே வராமல் தடுத்துடலாம். சளி கபம் தொல்லை இருந்ததுன்னா 3 வேளை எடுத்தோன்னா அது ஓடி போயிடும். எவ்வளவு பேர்கள் என்னிடத்தில் அதை பற்றி பேசுகிறார்கள். இந்த பெருமையெல்லாம் சித்த வைத்திய திரட்டுக்கும் சித்தர்களுக்கும் சென்று அடையும். நன்றி, வணக்கம்.